அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னை ஸ்டைல் வடகரி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். சனா தால் 200 கிராம் எடுத்திருக்கோம். நம்ம 1 ஹவர் பிஃபோர் நம்ம சோக் பண்ணி வச்சுக்கணும். இப்போ மிக்சியில் போட்டு நம்ம கொரன்னு கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம் 4 வெங்காயம் எடுத்திருக்கோம். 2 பெரிய தக்காளி, 5 பச்சை மிளகா, தேவையான அளவு புதினா மல்லி எடுத்திருக்கோம். 8 பல்லு பூண்டு எடுத்திருக்கோம். ஒரு சின்ன சைஸு ஜிஞ்சர் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். 6 வரமிளகா, 3 ஏலக்காய், 4 கிராம்பு, 5 பட்டை. மிக்சியில் நம்ம வச்சுருந்த ஏலக்காய், கிராம்பு எல்லாத்தையும் போட்டு 1 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்த பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சியும் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றாமல் நம்ம அடிச்சுக்கணும். இந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வச்சுக்கணும். இந்த மாதிரி கொர நம்ம அரைச்சி வச்சுக்கணும், உப்பு போடாமல். இப்போ நம்ம பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்ததை இந்த மாதிரி சனாவை நம்ம டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடணும். இந்த மாதிரி நம்ம தண்ணியை வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ணது எல்லாத்தையும் அதில் ஆட் பண்ணிவிடுங்க. ஏன்னா அப்போ தான் அது நல்லா சாஃப்டாக இருக்கும். பாத்திரத்தில் 4 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருந்தா வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. சில்லி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. ஆனியன் நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துருக்கோம். கீழே போட்ட வடையை இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஆனியன் நல்லா ப்ரௌன் ஆனதுக்கு பிறகு நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கணும். தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே புதினா கொத்தமல்லி தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நான் சேர்த்துருக்கேன் கருவேப்பிலை தேவையான அளவு. தக்காளி நல்லா வெந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த ஆட் பண்ணிக்கணும். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் சில்லி பவுடர், பிச்சு போட்டு அந்த வடையை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். ஏற்கனவே வெங்காயத்தில் கொஞ்சம் போட்டிருக்கோம். இப்போ தேவையான அளவு உப்பு நம்ம ஆட் பண்ணிக்கணும். பத்து நிமிஷம் நம்ம இதை கொதிக்க விடணும். விட்டாதீங்க. 5 மினிட்ஸ் ஒன்ஸ் நம்ம எடுத்து கிளறி விடணும், இல்லைனா அடி பிடிக்கும். 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கணும். சென்னை ஸ்டைல் வடகரி ரெடி.